ஃபர்ஸ்டா இருக்கிற மூவி என்னன்னா பாகுபலி த கன்க்ளூஷன். இதுல பிரபாஸ், ராணா, அனுஷ்கா பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த மூவி ஒரு பிரம்மாண்டமான மூவி, செம இட்டு குடுத்த மூவி. அமரேந்திர பாகுபலியாகிய நான் மகிழ்மதி மக்களின் உடல், பொருள், மானம், உயிர் காப்பேன் என்று உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று ராஜமாதா சிவகாமி தேவியின் சாட்சியாக பிரமாணம் செய்கிறேன். செகண்ட் மூவி என்னன்னா பாகுபலி பார்ட் 1. இல்ல பிரபாஸ், ராணா, தமனா, சத்யராஜ், ரம்யாகிருஷ்ணன். இது ஆக்ஷன் அண்ட் த்ரில்லர் மூவி. இதுக்கு முன்னாடி நான் பார்க்காத கண்ணெல்லாம் என்ன கடவுள் மாதிரி பாக்குது. நான் யாரு? எங்கள் கடவுள் அமரேந்திர பாகுபலியின் ரத்தம் நீ. ஜெய் மகிழ்மதி. மூணாவதா இருக்கிற மூவி என்னன்னா உத்தராம்பா தேவி. இது ஒரு ஹிஸ்டரி பேஸ்ல இருக்கிற மூவி. இதுல யார நடிச்சிருக்காங்கன்னா ராணா, அல்லு அர்ஜுன், அனுஷ்கா, பிரகாஷ் ராஜ். வேற லெவல்ல இட்டு கொடுத்த ஒரு மூவி. நாலாவது மூவி என்னன்னா அருந்ததி. இதுல அனுஷ்கா, மனோரமா. இது செமையான ஒரு ஆரர் மூவி. என்ன கொண்டு இந்த சமாதியில அழுகி போக வச்ச உன்ன விடமாட்டேன் பொம்மாயி, விடமாட்டேன். ஃபிஃப்த் மூவி என்னன்னா சைட் 0. இதுல ஆர்யா, அனுஷ்கா, ஊர்வசி, பிரகாஷ் ராஜ். இது வேற லெவல்ல டர்னிங் பாயிண்டா இருந்தது இந்த மூவி. நோ தேங்க்ஸ், நான் டயட்ல இருக்கேன். கார்போஹைட்ரேட் சாப்பிட மாட்டேன். ஏய் லூசு, இது கார்போஹைட்ரேட்ஸ் இல்ல, கீமா சமோசா. செம்மையா இருக்கும், எடுத்துக்கோ. தங்க வர மாதிரி உடம்பு பெருத்துக்கிட்டே போகுது. உன்னை தாங்கி தாங்கி அந்த ட்ரெட்மில் தான் இழைச்சு போயிருக்கும். நீ அப்படியேதான் இருக்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அமைக்கி நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கும்.